பசங்க ஸ்நாக்ஸ் பிஸ்கட் எல்லாம் எடுத்தால் அப்படியே ஓப்பனாகவே போட்டுடுறாங்க. அதனால் நிறைய ஸ்நாக்ஸ் வேஸ்ட் ஆகுது. இந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் தவிர்க்கறதுக்கு இதை நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு இந்த ஃபோல்டபுள் பேம்பூ ரேக் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரேக்கு பயன்படுத்தும் போது வெர்டிக்கல் ஸ்பேஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன இடத்துல நிறைய பொருள் வைக்க முடியும். ஸ்நாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஏர்டைட் கிளாஸ் ஜாரில் வைக்கும் போது நிறைய நாளைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த 2 மெட்டல் ஜாரில் நட்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் சர்வ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் செராமிக் பவுல்ஸு, பிளேட்டு, இந்த மாதிரி குட்டி பிளேட்டெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். பொரி முறுக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய கிளாஸ் ஜாரில் வச்சுருக்கேன். ஸ்பூன் ஃபோர்க்கெல்லாம் இந்த பேம்பூ ஸ்பூன் ஸ்டாண்டில் ஆர்கனைஸ் பண்ணுறேன். இதை இந்த கார்னரில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஸ்நாக்ஸ் கார்னர் நீட்டாக செட் ஆயிருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதை ஆர்கனைஸ் பண்ண அன்னைக்கு ஈவினிங் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டும் வந்திருந்தாங்க. இதிலிருந்து எடுத்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சர்வ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த டிஃப்ரெண்ட்டான டீ கப் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கப்பு டபுள் லேயராக வருது. உள்ளே ரியலான ஃப்ளவர்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதில் நம்ம டீ, காஃபி, ஜூஸ்னு எது வேணாலும் சர்வ் பண்ணலாம். ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா ஃபுல் வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கேன். அதில் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸ்க்ரீன்லேயும் ப்ராடக்ட் டேக் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள்.